ஹாய் எல்லாம் வணக்கம், வெல்கம் டு பெட் சைலன்ஸ். இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பஜ்ஜீஸை எப்படி 30 டேஸ்க்குள்ளே ப்ரீட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம சிக்ஸ் எடுக்கிறது தான் பார்க்க போகிறோம். அதாவது எக்கு எப்படி ஒரே மாதத்தில் ப்ரீட் பண்ணி எக் லே பண்ண வைக்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சில டிப்ஸ் சொல்லுவேன். இந்த டிப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியம். இதில் ஏதாவது ஒன்று தப்பாக இருந்தால் கூட உங்கள் பேர்ட்ஸ் ப்ரீட் ஆகுது ரொம்ப கஷ்டம். அப்படி ப்ரீட் ஆனாலும் எக் வைக்கிறது ரொம்பவே கஷ்டம், இல்லை ப்ரீடே ஆகாதுன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி தப்புகள் உங்களோட கேஜில் இருந்தாலோ இல்லை இருந்துகிட்டு இருந்தாலோ அதை தயவு செஞ்சு நீக்கிடுங்க. தயவு செஞ்சு இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் உங்கள் கேஜ்லேயோ இல்லை உங்கள் கேஜ் பக்கத்துலேயோ பேர்ட்ஸுக்கோ இல்லாமல் பார்த்துக்கோங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்ல வரேன் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக புரியும். ஸ்கிப் பண்ணிங்கன்னா சில இடத்துல உங்களுக்கு டவுட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி மாரி உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் நீங்கள் போஸ்ட் பண்ணலாம். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் உங்களை எதை செக் பண்ண சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ரெண்டுமே பேரான்னு பாருங்கள். முக்கியமாக ரெண்டுமே அடல்ட்டான்னு செக் பண்ணிக்கோங்க. மேலுக்கு ப்ளூவாக இருக்கும், ஃபீமேலுக்கு ப்ரௌன் இல்லாட்டி ஒயிட்டில் இருக்கும். இந்த மாதிரி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் வச்சுருக்கிறது செமி அடல்ட்டாக இருந்தால் ரெண்டுமே பிங்க்காக இருக்கும், இல்லை ரெண்டுமே சில இடத்துல லைட்டாக பிங்க் கலரில் இருக்கும். அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு செமி அடல்ட் இல்லை சிக்கனே சொல்லலாம். இப்படி இருந்ததுன்னா உங்கள் பேர்டு முட்டை வைக்காது. முட்டை வச்சு ப்ரீட் ஆனாலும் உங்கள் பேர்டு அதை அன்ஃபர்டைல் எக்ஸாக வைக்கும். அப்படி வச்சாலும் அதை உடச்சி போட்டுரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு சரியான மெச்சூரிட்டி இருக்காது. உங்கள் அந்த பேர்டு ரெண்டுமே அடல்ட்டான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டான பேரிங்கில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே மேலாக இருந்தால் அதாவது மேட் ஆகாது. ரெண்டுமே ஃபீமேல் இருந்தால் மேட் ஆகுது யார். அப்படி மேட் ஆனால் எக் வைக்கும். எல்லாமே அன்ஃபர்டைலாக இருக்கும். அதாவது அன்ஃபர்டைலாம் உள்ளேருந்து சிக்ஸ் வராது. உங்களுக்கு கரெக்டான பேரண்ட் செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மேலும் ஃபீமேலும் அடல்ட்டாக இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு கரெக்டான ப்ரீடிங் பேர். ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது கேஜ் இருக்கிற சரௌண்டிங்ஸ். அதாவது நீங்கள் வைக்கக்கூடிய பேர்ட் கேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சரௌண்டிங்ஸ் இருக்கணும். எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பேர்ட் கேஜ் ஒரு உயரமான இடத்துலையோ இல்லை ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துலையோ உங்கள் பேர்ட் கேஜ் வைக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, லவ் பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரைவசி வேணும். அப்போ தான் சீக்கிரமாக மேட் ஆகும். இன்கேஸ் நீங்கள் ஆள் நடமாட்டம் இருக்கிற இடத்துல வச்சிங்கன்னா ப்ரீடிங் டைம் எக்ஸ்டெண்ட் ஆகும். அதாவது நான் சொன்ன 1 மாதம், அதாவது 30 நாட்களுக்கு தாண்டி ஒரு 2 மாதம் 3 மாதம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பேராகி மேட் ஆகும். நீங்கள் ஒரு நல்ல ஒரு ப்ரைவசி இருக்கிற இடமா, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத இடமா, இல்லை ஒரு ஹைட்டான உயரத்துலேயே வச்சிட்டிங்கன்னா உங்கள் பேர்டு மேட்டாகி எக் வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் சீக்கிரமாகவே வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் நீங்கள் ஆள் நடமாட்டம் இருக்கிற இடத்துல வச்சிங்கன்னா உங்கள் பேர்டு பயந்தே பார்த்தீங்கன்னா மேட்டிங் பண்ணாது. முக்கியமாக ஃபீமேல் பயந்துருச்சுன்னா மேட்டிங் அவ்வளோதான் ஊற்றிக்கும். அதனால் உங்களுக்கு நான் என்ன சஜஸ்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு ப்ரைவசி இருக்கிற இடமா, அதாவது ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துலையே உங்கள் பேர்ட் கேஜ் எடுத்து போய் வைங்க. அது உயரமான இடமா இருக்கலாம், இல்லை தனியான ஒரு ரூமாகவும் இருக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பிகினர்ஸும் பண்ணுற தப்பு தான். வாங்கிட்டு அந்த பேர்டுக்கு ஏதாவது ஒரே ஒரு சிங்கிள் ஃபுட், அதாவது தனான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த ஃபீட் மிக்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த 2 ஃபுட்டு மட்டுமே தான் உங்கள் பேர்டு கொடுத்துட்ருப்பீங்க. இந்த ஃபுட்டு மட்டும் கொடுத்தீங்கன்னா உங்கள் பேர்டு தேவையான நியூட்ரிஷன் கிடைக்காது. அதனால் எக்ஸ்ட்ரா ஃபுட் கொடுக்குற மாதிரி இருக்கும். முக்கியமாக நான் இப்போ ப்ரீடிங் ஃபுட்லாம் சொல்ல போகிறேன். இந்த ஃபுட்டை உங்கள் பேர்டு கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக ப்ரீட் ஆகிடும். அது என்னடா கேட்டிங்கன்னா, அது பார்த்தீங்கன்னா பச்சை பயிர் முளைக்கட்டி உங்கள் பேர்ட்ஸ்க்கு வச்சிங்கன்னா அது சூப்பராகவே சாப்பிடும். அது ஒரு ப்ரீடிங் ஃபுட். அப்புறம் கார்ன் இருக்கும்ல, ஸ்வீட் கார்ன் இல்லை நார்மல் கார்னை வேக வச்சு உங்கள் பேர்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களோட பேர்ட்ஸோட ப்ரீடிங்கை பூஸ்டப் பண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த புதினா அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்கள் பேர்டோட ப்ரீடிங் பூஸ்டப் ஆகும். அதுக்கப்புறமா முக்கியமாக இதெல்லாம் தவிர ப்ரீடிங் ஃபுட்லாம் தவிர ஒரு முக்கியமான ப்ரீடிங் டைமில் நீங்கள் கொடுக்க வேண்டிய ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா கட்டில் போன். இந்த கட்டில் போன் இல்லைனா உங்கள் பேர்டு முட்டை வச்சாலும் அந்த பேர்டு உடச்சி சாப்பிட்றோம். அதனால் இந்த கட்டில் போன் ரொம்பவே முக்கியம். இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் ஹிஸ்ட்ரி எல்லாமே அந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ. அதனால் அந்த வீடியோவும் போய் பார்த்துட்டு வந்துருங்க. இந்த வீடியோ முடிச்சக்கப்புறமா இந்த கட்டில் போன் பார்த்தீங்கன்னா உங்கள் பேர்ட்ஸோட ப்ரீடிங்கில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த கட்டில் போன் எப்பயுமே உங்கள் பேர்ட் கேஜில் இருந்துகிட்டே இருக்கணும். கட்டில் போன்னு சொல்கிறேன் உங்களுக்கு புரியலையா? அதாவது இந்த கடல் நுரன்னு சொல்லுவாங்க, அதுதான் கட்டில் போன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதிக் ஷாப்லையோ இல்லை பெட் ஷாப்லையோ அவைலபிளாக இருக்கும். பீஸ் 10 ரூபான்னு இருப்பாங்க. வாங்கி உங்கள் பேர்ட் கேஜில் வச்சுக்கோங்க. அடுத்து ரொம்பவே முக்கியமான பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பேர்ட் கேஜ் பக்கத்தில் எந்த ப்ரெடேட்டரும் வரக்கூடாது. என்னடா புதுசாக ப்ரெடேட்டர்னு சொல்கிறான்னு கேட்பீங்க. ப்ரெடேட்டர்னால் ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேர்ட் கேஜ் கிட்டே வருமே ஆண்ட்டு, அதாவது எறும்பு, இல்லைனா பல்லி, இல்லை எலி, இந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் பேர்ட் கேஜ் வராமல் பார்த்துக்கோங்க. அப்படி வந்ததுன்னா உங்கள் பேர்ட்ஸ் ரொம்பவே பயந்துடும். அதனால் ப்ரீடிங் நடக்காமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை எப்படி தடுக்கலாம், அதாவது பேர்ட் கேஜ் கிட்டே எப்படி தடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பேர்ட் கேஜ் சுற்றி சாக் பீஸை வச்சு ஒரு வளைய மாதிரி போட்டுருங்க. பேர்ட் கேஜ்க்குள்ளே இல்லை, பேர்டு
அந்த இடத்துக்கு வராத மாதிரி பேர்ட் கேஜ் வெளியில் வந்து ஒரு ரவுண்டு போட்டுருங்க. அப்படி போட்டிங்கன்னா உங்கள் பேர்ட் கேஜ் பக்கத்தில் வந்து எறும்பு வராது. அப்புறம் பல்லி பிரச்சனை எப்படி தீர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து முட்டையை வச்சு ஆம்லேட் போடுவீங்க, இல்லை முட்டையை வச்சு ஏதாவது அவிச்ச முட்டை பண்ணுவீங்க. அப்படி பண்ணுறீங்கன்னா அதில் ஷெல்லு மட்டும் தனியாக இருக்கும், ஓடு மட்டும் தனியாக இருக்கும். அந்த ஓடை எடுத்துகிட்டு வந்து உங்கள் பேர்ட் கேஜோட 4 பக்கமும் வச்சிட்டிங்கன்னா அந்த முட்டையிலேருந்து வர்ற நாற்றத்தால், அதாவது அந்த வாசனையால் உங்கள் பேர்ட் கேஜ் பக்கத்தில் பல்லி வராது. இப்படி வந்து நீங்கள் சில மெத்தடை யூஸ் பண்ணி ஒரு ப்ரே வந்து இது பண்ணலாம். இல்லைனா வந்து உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வராத இடத்துலாம் போய்ட்டு உங்கள் பேர்ட் கேஜை வைக்கிறது நல்லதுன்னு நான் சொல்வேன். அப்படி ஏதாவது வந்துச்சுன்னா உங்கள் பேர்ட் தொல்லை பண்ணிச்சுன்னா ப்ரீடிங் வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். அப்புறம் நீங்கள் ப்ரீட் பண்ணல உங்கள் பேர்ட் கிட்டேருந்து சிக்கோ இல்லை எக்கோ எதிர்பார்க்கவே முடியாது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பேர்டோட கேஜ் சைஸ். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியான கேஜ் சைஸாக வாங்கிட்டு வந்துடுவீங்க. கடையிலாம் பார்த்திங்கன்னா ஃபேன்சி கேஜ்னு சொல்லிட்டு 350 ரூபாய்க்கு விற்பாங்க. அது பார்த்திங்கன்னா ரொம்ப அத்தனூன்னு இருக்கும், பானை சைஸ்க்கு இருக்கும் அந்த கேஜ். அந்த கேஜ்லாம் சுத்தமாக இந்த பேர்டுக்கு வந்து செட்டே ஆகாது. ஹாபிக்கு வளர்க்குறவங்க கூட அந்த கேஜை யூஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ப்ரீடிங்க்கு அப்படி வச்சுருந்தீங்கன்னா, நீங்கள் வச்சுருக்க பேர்ட் கேஜ் மினிமம் சைஸ் பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 2 அடி லென்த்து, 2 அடி பிரெத்து, அப்புறம் 1.5 அடி லென்த்தாவது இருக்கணும். இதுதான் பார்த்திங்கன்னா மினிமம் சைஸ். இந்த சைஸில் வந்து உங்கள்கிட்ட பேர்ட் கேஜ் இருந்ததுன்னா அப்போ தான் உங்கள் பேர்டு வந்து ப்ரீட் ஆகும். குட்டியாக வச்சுருந்தீங்கன்னா உங்கள் பேர்டு வந்து ப்ரீட் ஆகுது ரொம்பவே கஷ்டம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான பாயிண்ட், நீங்கள் வச்சுருக்கிற பாட் சைஸ். நம்ம பாட்டை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். எந்த மாதிரி பானையை வந்து உங்கள் பேர்ட் கேஜில் வாங்கி மாட்டுறதுன்னு சொல்கிறேன். சில பேர் பார்த்திங்கன்னா கடையில் கொடுக்குற கேஜோட பார்த்திங்கன்னா அந்த உடன் கேஜெலாம் பார்த்திங்கன்னா 2 பானை வச்சு தருவாங்க. அந்த பானை பார்த்திங்கன்னா உள்ளங்கை சைஸ் தான் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப குட்டி பானை. நீங்கள் வச்சுருக்க பானை வந்து இந்த 2 பேரண்ட் பேர்டு உள்ளே போகிற மாதிரி இருக்கணும். அதே நேரத்தில் வந்து உள்ளே வந்து ஒரு 6 சிக்கு வந்து இருக்கிற அளவுக்காக இருக்கணும். அது எப்படா இருக்கிற அளவுக்குன்னு பார்த்திங்கன்னா, சில பானைலாம் பார்த்திங்கன்னா கீழே வந்து ரவுண்டாகவும் இருக்காது, நேரத்தில் தட்டையாக இருக்காது, ஒரு மாதிரி கோவாக இருக்கும். நீங்கள் கடையில் பார்த்துருப்பீங்க. அப்புறம் வாய் வளைச்ச பானைன்னு சொல்லிட்டு இங்கே பெட் ஷாப்லேயே எங்கேயாவது கேட்டிங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதில் வந்து நல்லா பெரிய சைஸாக வாங்கி வச்சுக்கோங்க. பெரிய சைஸ்னால் எப்படின்னா வந்து உங்கள் 2 கை சேர்த்தா ஒரு ஸ்பேஸ் வரணும் உள்ள கையில், அந்த மாதிரி ஒரு பெரிய சைஸாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்கள் பேர்ட்ஸுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். சின்ன சைஸாக வச்சிங்கன்னா உங்கள் பேர்டு வந்து முட்டை வந்து உள்ளே வைக்க முடியாது, அதனாலே ப்ரீட் ஆகாது. இல்லை ப்ரீட் ஆனால் முட்டையை வந்து கீழே வச்சு ஃப்ளாப் பண்ணி விட்ரும் அதையும். அதனால் வந்து ஒரு நல்ல பார்ட்டோ இல்லைனா வந்து பெட்டர் நீங்கள் ப்ரீடிங் பாக்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு முக்கியமான பாயிண்ட், அது என்னடா கேட்டிங்கன்னா, பேர்ட் கேஜில் இருக்க ஸ்டிக். சில பேர் பார்த்திங்கன்னா ஸ்டிக்கை வந்து ஆடுற மாதிரி வச்சுருப்பீங்க, ஸ்டெடியாகவே நிற்காது அந்த ஸ்டிக்கு. சில நேரத்தில் ஸ்டிக்கை பார்த்திங்கன்னா கீழே விழுந்துடும். அந்த மாதிரிலாம் சில பேர் ஸ்டிக்கை வச்சுருப்பீங்க. அந்த ஸ்டிக்கை வந்து ஆடாமல் ஸ்டெடியாக இருக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா பேர்டு வந்து ப்ரீட் ஆகும். இன்கேஸ் அது ஆடினே இருந்ததுன்னா ப்ரீடிங் வந்து நிறையா வாட்டி தள்ளி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து உங்கள் பேர்ட் கேஜில் இருக்கிற அந்த ஸ்டிக்கை வந்து கரெக்டாக ஸ்டிப்பாக நிற்கிற மாதிரி ஒரு ஸ்டிக்கு வைங்க போதும். 2 ஸ்டிக்கை வைக்காதீங்க, ப்ரீடிங் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, மேல் வந்து ப்ரீடிங்க்கு இது பண்ணும்போது வந்துன்னா ஃபீமேல் வந்து எகிரி குச்சி தப்பிச்சு போவோம். அதாவது வந்து ப்ரீடிங் வந்து இது நடக்காது. அதனால் வந்து ஒரு ஸ்டிக்கை வந்து நல்லா ஸ்டிப்பாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்ல போகிற கடைசி பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. நான் சொன்ன எல்லாத்தையும் நீங்கள் செட்டப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்கள் பேர்டுக்கிட்ட ப்ராப்ளம் இருந்ததுன்னா அது வந்து ப்ரீடே ஆகாது. சில பேர் பார்த்திங்கன்னா பேர்டு வாங்கி வச்சுருப்பீங்க, அந்த பேர்டுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். சில நேரத்தில் அந்த பேர்டுக்கு வந்து ஏதாவது ஒரு பேர்டில் வந்து டிசீஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. டிசீஸ் இருந்தால் ப்ரீட் ஆகாது. இல்லைனா பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது வந்து கால் வந்து ஊனமாக இருக்கும். இல்லைனா பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது வந்து ஃபிசிக்கலாக அது வந்து சேலஞ்சாக இருக்கும். அந்த மாதிரி பேர்டெலாம் வச்சுருந்தீங்கன்னா ப்ரீடே ஆகாது. அது மேலாக இருந்தாலும் சரி, ஃபீமேலாக இருந்தாலும் சரி. அதனால் நீங்கள் வாங்குகிற பேர்டு வந்து நல்ல பேர்டாக இருக்கணும். பார்த்து வாங்க. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனை கூட்டிகிட்டு போய் வாங்குங்க. அப்படி நீங்கள் ஏதாவது அந்த மாதிரி ஃபிசிக்கல்ட்டி சேலஞ்சு பேர்டு வச்சுருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த பேர்டை விற்றுருங்க. இல்லைனா வந்து அது ஹாபிக்கு மட்டும்தான் வளர்க்குற மாதிரி இருக்கணும், ப்ரீடிங்க்கு வச்சுக்க முடியாது. இப்போ நான் சொன்ன பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து உங்கள் பேர்ட் கேஜில் வந்து இருக்கிற மாதிரி வச்சுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து எடுத்து விட்டுருங்க. இந்த ப்ராப்ளம்ஸில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தால் உங்கள் பேர்டு வந்து ப்ரீடே ஆகாது. முடிஞ்ச அளவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். நான் எக்ஸ்பிளைன் பண்ண 95% அவ்வளோதான் என்னால் பண்ண முடியும். மீதி 5% வந்து நீங்கள் ப்ராக்டிக்கலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அதுதான் அது இருக்குது. நீங்கள் பண்ண போகிற செயலில் தான் வந்து உங்கள் பேர்டு வந்து ப்ரீட் ஆகுமா இல்லையான்னு அது தீர்மானிக்கும். கரெக்டாக வந்து நான் சொன்ன பாயிண்ட்ஸ்லாம் வந்து உங்கள் பேர்ட் கேஜில் வந்து இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம சேனலில் வந்து நிறையா வந்து இன்ஃபர்மேட்டிவான திங்ஸ்லாம் சொல்லிகிட்ருக்கோம், பட்ஜீஸு பெட்ஸை பற்றிலாம். இன்கேஸ் உங்களுக்கு டவுட்ஸ் இன்னும் நீடிச்சிருந்தனா கமெண்ட்டில் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டு இருந்தால், ப்ரீடிங்கில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தால், உங்கள் பேர்டு வந்து ப்ரீட் ஆக மாட்டேங்குதுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. பாய். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன்.